ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Veetu சமையல். இன்றைக்கி Veetu சமையலில் போஸ் மிக்சர் கிரைண்டரோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். 1 மந்த்தாக நான் இந்த மிக்சியை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பர்சனலாக எனக்கு எது அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்னு தோணுதோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது 750 வாட் மிக்சர் கிரைண்டர். இதோட ரொட்டேஷன் பெர் மினிட் 22,000. மிக்சியோட மோட்டார் 100% காப்பர்னால் பண்ணது. அதனால் இதோட லைஃப் ரொம்ப நாளைக்கு இருக்கும். மிக்சிக்கு கீழே 4 நாப் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி வச்சோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் ஆகி தரையில் ஒட்டிக்கும். மிக்சி நம்மளுக்கு நகராமல் இருக்கும். இந்த மிக்சியோட நம்மளுக்கு 4 ஜார் வருது. 3 ஜாரும் ஒரு ஜூஸர் ஜார் வருது. இது சட்னி ஜார். சட்னி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாத்தையும் இதில் அரைச்சிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இதோட பிளேடை நம்மளுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பிளேடு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது நல்ல கெட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு. இதோட எட்ஜஸ்லாம் கொஞ்சம் சாஞ்சு கொஞ்சம் வளைவாக வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ரசம் பவுடர், சாம்பார் பவுடர்லாம் நம்ம உரலில் அடிக்கும்போது என்ன ஒரு டேஸ்ட் கிடைக்குமோ அந்த டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளேடை அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜாரில் இருக்கிற பிளேடை இதை கலட்டிட்டு இதை ஃபிட் பண்ணி சாம்பார் பவுடர், ரசம் பவுடர் கூட அரைச்சிக்கலாம். இந்த குட்டி ஜார் 400 ml. 10 to 15 செகண்ட்குள்ளே சட்னி நல்லா அரைச்சி கொடுத்துருது. இது நெக்ஸ்ட் 1 லிட்டர் ஜாரு. நம்ம குவான்டிட்டி அதிகமாக இருக்கிற சட்னி மசாலா இதில் அரைச்சிக்கலாம். இது 1.5 லிட்டர் ஜாரு. நம்ம மாவு அரைச்சிக்கலாம். இதில் இந்த ஜாரோட ஒரு ஃப்ளோ பிரேக்கர் வருது. இதை இந்த இடத்துல இப்படி ஃபிட் பண்ணிக்கணும். நம்ம இது மாவை மெதுவாக நம்மளுக்கு தள்ளி கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு 1-2 அரிசி அரைப்படாமல் இருந்தாலும் அதை நல்லா அரைச்சி கொடுக்கும். 5 நிமிஷத்தில் நம்ம மாவை அரைச்சி எடுத்துடலாம். இந்த ஜாரில் மெயின் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம மாவு அரைக்கும் போது அரைக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் நேரத்துலேயே பயங்கரமாக சூடாகிடுது. நீங்கள் மாவை கையில் தொட்டாலே கொதிக்கும், அந்த அளவு சூடாகுது. நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அரிசியை ஊறின பிறகு கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லான பிறகு அரைங்க. அப்போ நம்ம சூடாகிறத கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இந்த மாவு ஜாரும் நம்மளுக்கு 1.5 லிட்டர். இந்த மிக்சியோட ஒரு ஸ்பேட்டுலா வருது. நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துக்கலாம். ஜூஸர் ஜார் 1.5 லிட்டர். இதோட மூடி நம்மளுக்கு ஓப்பன் க்ளோஸ் இந்த மாதிரி லாக் டைப்பில் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை இந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு உள்ளேயே அரைச்சி ஜூஸை மட்டும் வெளியே கொடுத்துரும். இந்த நாப் வழியாக நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த நாப் வழியாக ஃப்ரூட்ஸை போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியில் பால் ஊற்றிட்டு நம்ம ஜூஸை 1 நிமிஷத்தில் அரைச்சி எடுத்துடலாம். எல்லா ஜாருக்கும் நம்மளுக்கு மூடி லாக் டைப்பில் வருது. மூடியும் நம்மளுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் தான். டிசைன் பண்ணியிருக்கிறது வளைவு நெளிவு ரொம்ப அதிகம் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம சட்னி அரைச்சாலும் அதில் இருக்கிறத நம்ம வலிச்சு போகிறதும் கஷ்டம். இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த மிக்சியில் என்னென்னா, சவுண்டு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நார்மலாக இருக்கிற மிக்சி அளவு சவுண்டு இருக்குது. சவுண்டு கம்மின்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க, என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.